Hi friends, so இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா ஆம்பிளிஃபையர்ல வரக்கூடிய நாய்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். சோ அந்த நாய்ஸ் பாத்தீங்கன்னா எப்படிலாம் வந்து கிரியேட் ஆகுது, அதை ஃபிக்ஸ் பண்ண என்னென்ன டைப்ஸ்லாம் நம்ம வொர்க் பண்ணனும், சோ என்னென்ன மெத்தடாலஜி நம்ம கடைபிடிக்கணும், சோ என்னன்னா சொல்லிக்கலாம். சோ நான் பாத்தீங்கன்னா ஒரு 3 டிப்ஸ் தரேன். சோ அது முதல்ல உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிறேன். அது எதை பற்றி இருக்க போதுன்னா கிரவுண்டை பற்றி இருக்க போது, கிரவுண்ட் லைன், அடுத்து பார்த்தீங்கன்னா வால்யூம் கண்ட்ரோலர், அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபார்மர். ஸோ இந்த மூணை பற்றி தான் பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரீஃபாக சொல்ல போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பார்த்து பிள்ளைக்கு சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கிரவுண்ட் லைன். ஸோ இந்த கிரவுண்ட் லைன் சொல்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் கிரியேட் பண்ணியிருக்க அந்த ஆம்பிளிஃபையர் இருக்குது இல்லையா, ஸோ அந்த ஆம்பிளிஃபையரில் பாடி கிரவுண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பாடி கிரவுண்டுன்றது என்னென்னா அந்த கேபினட் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த கேம்பனட்டில் பாடி கிரவுண்டு இருக்கான்றதை நீங்கள் கம்பல்சரி செக் பண்ணிக்கணும். ஸோ அந்த பாடி கிரவுண்டு நீங்கள் ப்ராப்பராக கொடுத்துருக்கீங்களா இல்லையா அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, நீங்கள் பாடியில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு போல்டு நட்டு போட்டுருவீங்க இல்லையா, ஸோ அங்கே ஒரு பின்னு, எந்த பின்னு பார்த்தீங்கன்னா மல்டிமீட்டரில் கண்டிவிட்டி மோடில் வச்சுக்கோங்க. ஸோ மல்டிமீட்டர் நீங்கள் கண்டிவிட்டி மோடில் வச்சுட்டு நீங்கள் பாடியில் ஒரு பின்னும், அதாவது ஏதாவது ஒரு நட்டு ஏதாவது வச்சுருப்பீங்க அந்த இதில் ஒரு பின்னும், அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணியிருக்க காம்பனன்ட்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை போர்டு ஆகட்டும், ஐசி போர்டு ஆகட்டும், ப்ளூடூத் போர்டு ஆகட்டும், ஸோ இந்த காம்பனன்ட்ஸில் இருக்க கிரவுண்ட்ஸ், ஸோ இந்த காம்பனன்ட்ஸ் இருக்க கிரவுண்ட்ஸ்லாம் கரெக்டாக ப்ராப்பராக வருதா அப்படின்றத ஒரு வாட்டி நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஸோ அங்கே ஒரு பின் வச்சுக்கிட்டீங்க, இங்கே ஒரு பின் வச்சுக்கிட்டீங்க, ஒவ்வொன்றையும் நீங்கள் செக் பண்ணி பார்க்குறீங்க. ஸோ அதில் ப்ராப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே பாடியில் இருக்க கிரவுண்டு பின் இருக்கட்டும், வோல்டேஜ் மோடில் வச்சுக்கோங்க, டிசி வோல்டேஜ் மோடில் வச்சுக்கோங்க, ஒரு 200 வச்சுக்கோங்க, 200 வோல்டு போர்டாகட்டும், ஐசி போர்டாகட்டும், அடுத்து பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை போர்டாகட்டும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் வருதா அப்படின்றத எந்த கிரவுண்டை வச்சு நீங்கள் செக் பண்ணணும்னா பாடி கிரவுண்டை வச்சு நீங்கள் ஒவ்வொன்றா செக் பண்ணி பார்க்கணும். ஸோ எல்லாத்துக்குமே வந்து ப்ராப்பராக வோல்டேஜ் வருதான்னு. ஸோ அப்படி எங்கேயாவது ஒரு இடத்துல வோல்டேஜ் வருதுன்னா அந்த இடத்துல வந்து பாடி கிரவுண்டு போகலன்னு அர்த்தம், நீங்கள் அந்த இடத்துல பாடி கிரவுண்டு அடிச்சு விட்டுக்கலாம். ஸோ ஓகேங்களா, இது வந்து கிரவுண்டு பேஸ்டான நாய்ஸ். ஸோ இந்த கிரவுண்டை வச்சு கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு நாய்ஸ், அந்த இதில் வந்து கிரியேட் ஆகும் நாய்ஸ். எனக்கு கிரவுண்டு வந்து பாடி கிரவுண்டு வந்து ப்ராப்பராக போகாததுனால நாய்ஸ் வந்து கிரவுண்ட் ஆகும், இது கிரியேட் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வால்யூம் கண்ட்ரோலர். ஸோ இந்த வால்யூம் கண்ட்ரோலர் பார்த்தீங்கன்னா நிறையா வால்யூம் கண்ட்ரோலர் பழைய வால்யூம் கண்ட்ரோலாக இருக்கிறதுனாலே பார்த்தீங்கன்னா நாய்ஸ் கிரியேட் ஆகும். ஸோ இந்த பழைய வால்யூம் கண்ட்ரோலாக இருந்துச்சுன்னா நீங்கள் கழட்டி எரிஞ்சிட்டு புது வால்யூம் கண்ட்ரோலர் போட்டுருங்க. ஸோ உங்களுக்கு புது வால்யூம் கண்ட்ரோலர் போட்டுமே நாய்ஸ் வருது அப்படின்னா நான் வால்யூம் கண்ட்ரோலருக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்டு ப்ராப்பராக போகுதா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று பழைய வால்யூம் கண்ட்ரோலாக இருந்தால் புதுசு போட்டுக்கோங்க. செகண்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே கிரவுண்டு ப்ராப்பராக போதான்றதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி இருந்துமே உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா ப்ளூடூத் போர்டுலேருந்து நீங்கள் வால்யூம் கண்ட்ரோல் தான் கொடுத்துருப்பீங்க மேக்ஸிமம், அப்படிலாட்டி வந்துட்டு ஃப்ரீ போர்டு கொடுத்து அடுத்து வால்யூம் கண்ட்ரோல் வந்துருப்பீங்க. ஸோ எப்படியோ ஒரு இது கொடுத்து வந்திருப்பீங்க. ஸோ இந்த வால்யூம் கண்ட்ரோல் எல்லாமே நீங்கள் டேரெக்டாக ஐசிக்கு கொடுத்து பாருங்கள், இல்லாட்டி டேரெக்டாக வந்து ஃப்ரீ போர்டு கொடுத்து பாருங்கள். வால்யூம் கண்ட்ரோல் வந்து ஸ்கிப் பண்ணுங்கள். ஸோ ஸ்கிப் பண்ணிவிட்டு பாருங்கள் நாய்ஸ் வருதான்னு. ஸோ ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்க்குறப்ப நாய்ஸ் வரல, வால்யூம் கண்ட்ரோலில் கொடுக்குறப்ப தான் நாய்ஸ் வருதுன்னா அப்போ வால்யூம் கண்ட்ரோல் தான் ஏதோ ஒரு ப்ராப்ளம். ஸோ வால்யூம் கண்ட்ரோலில் சேஞ்ச் பண்ணி பாருங்கள், இல்லாட்டி வால்யூம் கண்ட்ரோலுக்கு கிரவுண்ட் கனெக்ஷன் கரெக்டாக கொடுத்து பாருங்கள். ஸோ இது வந்து வால்யூம் கண்ட்ரோலை பொறுத்து வந்து நாய்ஸ் வருது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபார்மர். ஸோ இந்த ட்ரான்ஸ்ஃபார்மர் தான் பார்த்தீங்கன்னா வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த ட்ரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கக்கூடிய ட்ரான்ஸ்ஃபார்மர் வந்து ஒர்த்தான ட்ரான்ஸ்ஃபார்மர். இப்போ 12 5 ஆம்ஸ்னா அதுக்கு எவ்வளோ டெப்த் இருக்குன்னா கொஞ்சமாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் பெருசாகவே இருக்கணும். நீங்கள் கொஞ்சம் சிறுசாக இருக்குது கோர்னால் வாங்காதீங்க. ஏன்னா அந்த கோர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறுசாக போட்டு அவ்வளோவா பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் வரமாட்டேங்குது, நான் பார்த்துருக்கேன். ஏன்னா நான் ஆல்ரெடி போன வீடியோவிலே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ போர்டு செக் பண்ணுறப்பே பார்த்தீங்கன்னா நாய்ஸ் வந்துச்சு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி கோர் சின்னதாக இருக்க இது வந்து வாங்காதீங்க. கோர் மீன்ஸ் என்ன, அந்த டெப்த்துக்கான கோர் அது சின்னதாக இருக்கிறத வந்து வாங்காதீங்க, டெப்த்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதே வச்சு வாங்குங்க. அதேமாதிரி ஓல்டாக இருக்க ட்ரான்ஸ்ஃபார்மர் வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஓல்டாக இருக்க ட்ரான்ஸ்ஃபார்மர் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அதுலேருந்து நாய்ஸ் ஜென்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். ஸோ ட்ரான்ஸ்ஃபார்மர் வந்து அதிகபட்சமாக கம்மி தான். ஸோ நான் சொன்னதான் ப்ரையாரிட்டி அதிகம், கிரவுண்டு பேஸ்டு நாய்ஸ் வரது தான் ப்ரையாரிட்டி அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வால்யூம் கண்ட்ரோல், அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபார்மர் பேஸ்டு. ஸோ இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா நான் பண்ணி பார்த்ததுலேருந்து வந்த ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வச்சு தான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு நாய்ஸ் வருது அப்படின்னா இந்த மூணுமே வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நாய்ஸ் போச்சா என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வீடியோ.